என்னோட ஓபிக்கு வர பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போ ரீசெண்டாக கேட்குற கேள்வி என்னன்னா, டாக்டர் காஃப் சிரப் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா, அந்த காஃப் சிரப்னால ஏதாவது கெடுதி வருமா? ஏன் இந்த கொஸ்டின்ஸ் ரீசெண்டாக அதிகமாக ஆகுது என்னன்னா, இந்தியாவில் நடந்த மெயினான 2 இன்சிடென்ட்ஸ்னால தான். ஹாய், ஐம் டாக்டர் சுஜிதா, குழந்தை நல மருத்துவர், CNS ஹாஸ்பிட்டல், திருப்பூர். நம்ம மத்திய பிரதேஷில் குழந்தைங்க கிட்டத்தட்ட 20 பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காஃப் சிரப்பில் இருக்கிற மருந்து கிடையாது, அந்த மருந்து பவுடர் ஃபார்மில் இருக்கும். பட் அதை நம்ம சிரப்பாக மாற்றுறதுக்காக நம்ம டைஎத்திலின் கிளைகால்னு ஒரு சால்வெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் நார்மலாக நம்ம ப்ரொபிலின் கிளைகால்ன்ற ஒரு சால்வெண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம குழந்தைகளுக்கு எப்போவுமே காஃப் சிரப் என்பது குழந்தை நல மருத்துவரை கேட்டுட்டு கொடுக்கறது தான் கரெக்டாக. ஆக்சுவலி நம்ம இந்தியன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, 2 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு காஃப் சிரப் கொடுக்கறத தவிர்க்கணும். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பீடியாட்ரிஷனை பார்க்கணும். 5 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டெக்ஸ்ட்ரோமெத்தார்ஃபன் இல்லாத காஃப் சிரப் கொடுக்கறது தான் பெட்டர். அது போல ஒவ்வொரு தடவை குழந்தைங்களுக்கு இருமல் சளி வரப்ப அவங்களுக்கு இம்யூனிட்டி தான் டெவலப் ஆயிட்டு இருக்கு. காஃப் 1 வாரத்துக்கு மேல இருக்கு, இல்ல காஃபோட சேர்த்து கொஞ்சம் அதிக காய்ச்சல் இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது இருந்தா நீங்க இம்மீடியட்லி உங்க குழந்தை நல மருத்துவரை போய் பார்க்கணும். ஸோ எனிவே, இஃப் காஃப் ஆர் கோல்டு இருந்தால் உங்க குழந்தைங்களுக்கு நீங்க பயப்பட தேவையில்லை. ஈஸியாக நீங்கள் போய் பீடியாட்ரிஷனை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம்.